வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ஃப்ரிட்ஜ் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜ் நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 2 months ஆயிடுச்சு. இது வந்து நிக்காய் பிராண்ட். நீங்கள் யாராச்சும் ஃபேமிலி எங்கே கொண்டு வரீங்க, இல்லை நீங்கள் புதிய ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க சவுதி வந்த டைமில் நாங்கள் நினச்சோம், சரி நாங்கள் 2 பேர் தானே, குட்டியான ஒரு ஃப்ரிட்ஜ் போதும், பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கி எதுக்கு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த குட்டியான ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். ஆனால் இது வாங்கினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணோம், ஏன்டா நாங்கள் இந்த ஃப்ரிட்ஜை வாங்கினோம் அப்படின்னு. இந்த மாதிரி குட்டி ஃப்ரிட்ஜ் வாங்கி யாருக்காச்சும் ஒரு பேடான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டோம், ஏன்டா இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து மெயினாக இந்த குட்டி குட்டி ஆஃபீஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் தான் இது யூஸ் ஆகும். சும்மா கூல் ட்ரிங்க்ஸ் அண்ட் சின்ன சின்ன திங்ஸ் வைக்கிறதுக்கு தான். அண்ட் ஒரு ஃபேமிலிக்கு செட் ஆகிற ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கின டைமில் எங்களுக்கு சொல்லி தரதுக்கு யாருமே இல்லை. அண்ட் நாங்களும் யாருக்கிட்டையும் சஜஷன் கேட்கல. நாங்கள் லூலு மால் போனதை இதை பார்த்தோம், கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருந்தனால சரி இது போதும், நம்ம 2 பேர் தானே, இது போதும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். ஆனால் வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால், ஏன் இது வாங்கினேன், நாங்கள் இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி நாங்கள் திரும்ப அதை யூஸ் பண்ணவே இல்லை, புதிய ஃப்ரிட்ஜ் தான் நாங்கள் பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த ஃப்ரிட்ஜில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீசர் வந்து ரொம்ப குட்டியான ஃப்ரீசர். நம்ம ஒரு திங்ஸை உள்ளே வைக்கணும்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஈஸியாக இதில் வந்து ஐஸ் பிடிக்கும். ரொம்ப அந்த ஃப்ரீசர் ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி மட்டும்தான் ஃபில் ஆகியிருக்கும். அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த ஐஸ் கட்டி ஃபில் ஆகியிருக்கிறனால நமக்கு உள்ளாடி திங்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் கீழே உள்ள அந்த அடுக்கு கூட ரொம்ப சின்னதாக இருக்கும். அண்ட் நம்ம வந்து பெரிய பெரிய பாக்ஸில் எல்லாம் திங்ஸ் போட்டு உள்ளாடி வைக்கிறது ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன பாக்ஸில் வேணால் வச்சுக்கலாம். அண்ட் கீழே வெஜிடபிள்ஸ் போடுறது கூட ரொம்ப வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட முடியாது. அண்ட் இப்போ நம்ம ஃபேமிலியாக இருக்கும்போது நம்ம நிறைய திங்ஸ் வாங்குவோம். அண்ட் மீன் எல்லாமே மேக்ஸிமம் நம்ம ஃப்ரீசரில் தான் வைப்போம். நிறைய மீனெல்லாம் வாங்கினா ஃப்ரீசரில் கொஞ்சமும் வைக்க முடியாது. நேற்றெல்லாம் நாங்கள் மீன் வாங்கிட்டு வந்து ஃப்ரீசரில் வைக்க முடியாமல் அதை எல்லா மீனுமே குட்டி குட்டி கவரில் போட்டு தான் உள்ளாடி ஃபில் பண்ணி வச்சோம். அதில் ஃபுல்லாக ஐஸ் கட்டி, அந்த ஐஸ் கட்டி எல்லாம் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்ப எங்களுக்கு ஒரு பேடான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துட்டு. அண்ட் இந்த ஃப்ரிட்ஜோட ரேட் பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கும்போது 440 சம்திங் ரியல், அதாவது நம்ம ஒரு காசு கிட்டத்தட்ட 9,500 அந்த மாதிரி ஆகும். அண்ட் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் சவுதிக்கு வந்து நீங்களும் ஒருவேளை நினைக்கலாம், நாங்கள் 2 பேர் தான், இல்லை ஒரு ஆள் தான், குட்டி ஃப்ரிட்ஜ் போதும், இல்லை நீங்கள் இது வாங்கவே வாங்காதீங்க. நீங்கள் செகண்டில் வாங்கினா கூட பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கலாம். செகண்டில் இதே ப்ரைஸுக்கு பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கலாம். அண்ட் இது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் மீன்ஸ் புதிய ஃப்ரிட்ஜு, இந்த ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு இவ்வளோ ரேட்டுக்கு வாங்கி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். அண்ட் இந்த ஃப்ரிட்ஜை யாருமே வாங்காதீங்க. கொஞ்சம் காசு செலவானால் கூட பெரிய ஃப்ரிட்ஜ் பார்த்து வாங்க. ஒரு மீடியம் லெவலுக்குள்ள ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கினா ஒரு ஃபேமிலிக்கு சூப்பராக தகஞ்சிரும். அண்ட் இதுதான் என்னோட பேடான எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் தென் பை பை.